வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தோட ஸ்பெஷலான காந்தாரி மிளகாயை பத்தி பார்க்க போறோம். இந்த காந்தாரி மிளகாய் பார்க்கறதுக்கு ரொம்பவே சின்னதா இருக்குங்க. ஆனா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி இதோட சைஸ் சின்னதா இருந்தாலும் இதோட காரம் இருக்கக்கூடிய மிளகாயிலேயே ரொம்ப காரமான மிளகாய் இந்த மிளகாய் தான். இந்த மிளகாய் நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டதா இருக்குங்க. இது கேன்சருக்கு நல்ல ஒரு மருந்து. அது மட்டும் இல்லைங்க, இது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அப்புறம் கொலஸ்ட்ராலுக்கும் இது சிறந்த மருந்துங்க. இந்த மிளகாய் செடி கன்னியாகுமரி மாவட்டம் ஃபுல்லா நிறைய காணப்படுது. அதுவும் குறிப்பா மார்த்தாண்டம் பகுதிகளில் இது எக்கச்சக்கமா ரோட்டு சைட்லேயே காட்டு செடி மாதிரி வளர்ந்துருக்கும். ஒரு மிளகாய் செடியில ஆயிரக்கணக்கான மிளகாய்கள் காய்ச்சிருக்கும். உண்மையிலே செம சூப்பரான செம காரமான ஒரு மிளகாய். மீண்டும் உங்களை வேற ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர். நன்றி, வணக்கம்.